என் அன்பு செல்லமே, உன் வாழ்க்கை நீ ஜாதகத்தை வைத்து எதையும் கணித்து விடாதே. ஜாதகத்தையே மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கிறது. உனக்கு ராஜ வாழ்க்கையை வாழக்கூடிய திறமையும் சக்தியும் உன்னிடம் உள்ளது. யாராவது உன்னிடம் வந்த உனக்கு இது வராது என்று ஏதாவது சொன்னால் நான் செய்து காட்டுவேன் என்று சொல்லாதே. செய்து காட்டிய பிறகு அவர்களே உன்னை புரிந்து கொள்வார்கள். உனக்கு ராஜ வாழ்கையானது காத்துக்கொண்டு இருக்கிறது. நான் உன் மனம் ஆறுதலுக்காக செல்லவில்லை, உன் மனதை பாரத்தை குறைப்பதற்காகவும் செல்லவில்லை. நடப்பதை சொல்கிறேன், நீ உன் கடமையை செய், சிறிதளவு மஞ்சாதே. என் மொழிகள் மீது நம்பிக்கை வை. என்னுடைய லீலைகளை எழுதப்படுமானால் அறியாமை அகலும். அவைத்துடனும் பக்தியுடனும் கேட்கப்படுமானால் இவ்வுலகு வாழ்க்கையில் உணர்வு தனித்த பக்தி அன்பு ஆகியவற்றின் வழியாக வலிமையான அலைகளும் மேலெழுப்பப்படும். என்னுடைய லீலைகள் ஆழத்தில் ஒருவன் மூழ்கினால் அவன் ஞானம் என்ற விலை மதிப்பில்லாத முத்துக்களை எடுப்பான். உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிராகரிக்கவில்லை, நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். உன் மனதில் தேவையில்லாத கோபமோ தேவையில்லாத குழப்பங்களோ தேவை கிடையாது. தடைகள் இருக்கிறது, உன் வாழ்க்கையில் பல தடைகள் இருக்கிறது. உனக்கே தெரியும், சில காரியங்கள் செய்யும் பொழுது அது தடையாகவே இருக்கிறது. உன்னால் எந்த ஒரு நிமிடமும் முன்னேற முடியவில்லை. இது உன் மனதில் இருக்கும் கவலையும் சரி, இது எப்படி உடைத்தேறுவது என்று தெரியாத குழப்பமும் சரி, தேவையில்லாத சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உனக்காக நான் உழைத்து கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு உனக்காக உழைக்கிறாயோ அதைவிட பல மடங்கு நான் உனக்காக உழைத்து கொண்டுதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்லதும் படிப்படியாக நடக்கும். எல்லாம் தாமதமும் ஆனாலும் சரியான நேரத்தில் நான் குறித்தது போல நிச்சயம் நடக்கும். உனக்கான யோகத்தை எப்பொழுதும் தவற விட்டு விடாதே, சோர்ந்து போகாதே. தானாகவே உனக்கான வாழ்க்கை ராஜ வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரும். நான் சொன்ன வார்த்தையை மட்டும் மனதில் வைத்து கொண்டு உன் வாழ்க்கைக்காக போராடி கொண்டும் முயற்சி செய்து கொண்டும் இரு. உனக்கான வெற்றி கனியை நீ நிச்சயமாக சுவைப்பாய். தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான். ஓம் சாய்ராம்.